தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகத்தில் திருச்சதகத்தில் இருந்து ஓர் பாடல். செய்வதறியா சிறுநாயேன் செம்பொன் பாதமலர் காணா, பொய்யன் பெரும் பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன். பொய்யிலா மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவக் கண்டும் கேட்டிருந்தும், பொய்யனேன் நான் உண்டு உடுத்து இங்கு இருப்பதானேன் போரேரே. செய்வதறியா சிறுநாயேன் செம்பொன் பாதமலர் காணா, சிவபெருமானின் திருப்பாதம் காணாது இருக்கிறேன். செய்வது அறியா சிறுநாயேனாக இருக்கிறேன். மாணிக்கவாசகர். செய்வதறியா சிறுநாயேன் செம்பொன் பாதமலர் காணா, சிவபெருமானே உன் செம்பொன் பாத மலர் காணாது செய்வதறியாத சிறு நாயேனாக இருக்கிறேனே. பொய்யர் பெரும் பேறு அத்தனையும் பெறுதற்குரியேன். ஒரு பொய் பேசுபவனுக்கு என்னென்ன குறைகள் இருக்குமோ அத்தனையும் என்னிடத்தில் இருக்கிறது. ஒரு பொய் பேசுபவனை இந்த சமூகம் எப்படி பார்க்குமோ அப்படி எல்லாரும் என்னை பார்க்கிறார்கள். பொய்யர்கள் என்னென்ன குறைபாடுடன் இருப்பார்களோ அத்தனையும் என்னிடத்திலே இருக்கிறது. பொய்யர்கள் மேல் இந்த சமூகம் என்னென்ன குறை சொல்லும், பொய்யர்களை திட்டுமே, அப்படி நான் இருக்கிறேனே. பொய்யர் பெரும் பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன். ஏன் தெரியுமா? நின் செம்பொன் பாதமலர் காணாது இருக்கிறேன், காண்பதற்கு முயற்சியும் செய்யாது இருக்கிறேன். அதனாலே நான் பொய்யனாகிவிட்டேன். பொய்யன் பெரும் பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேனாக இருக்கிறேனே. இப்படி இருக்கக்கூடாது. பொய்யிலா மெய்யர் இறைவன் சிவபெருமான், வெறியார் மலர்பாதம் பூ போன்ற பாதம், மனம் கமழ்கின்ற பூ போன்ற பாதம், வெறியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும். சிவபெருமானுடைய திருப்பாதங்களை அடியார்கள் அணுகிக் கொண்டிருக்கிறார்கள், மேவிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் கண்டிருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். அப்படி இருந்தும் பொய்யனேன் நான். பொய்யன் உண்டு உடுத்து இங்கு இருப்பது ஆனேன் போரேரே. உண்டு உடுத்து இங்கிருந்து இருந்து கொண்டிருக்கிறேன். அடியார்கள் எல்லாம் இறைவனை நினைந்து உருகி அவரை வேண்டி வணங்கி அவர்களெல்லாம் திருவடிகளை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் பொய்யனே, உண்டு உடுத்து இங்கிருக்கிறேன். உண்பதிலே கவனம், உடுத்துவதிலே கவனம், அதை மட்டும் கொண்டிருக்கிறேன். இறைவனை வணங்க வேண்டும், திருவடியை நாடிச் செல்ல வேண்டும், திருவடி பேறு பெற வேண்டும், சிவகதி பெற வேண்டும், பரகதி பெற வேண்டும், சிவநெறியிலே தோய்ந்து இருக்க வேண்டும். இந்த எண்ணமெல்லாம் இல்லை ஐயா. அதனால் பொய்யர் பெரும் பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியவனாக இருக்கிறேன். செய்வதறியா சிறு நாயேனாக இருக்கிறேன். ஏன்? செம்பொன் பாதமலர் காணாது இருப்பதினால். இந்த பாடல் நமக்கு என்ன உணர்த்துகிறது? உண்டு உடுத்துவதிலே கவனம் செலுத்தலாம், ஆனால் அதைவிட கவனம் இறைவனை வணங்குவதிலே உளமாற உள்ளத்தை கோவிலாக்கி இறைவனை வணங்குவதிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
அப்படி செலுத்துகின்ற பொழுது இந்த பொய்யர் என்பது நீங்கி மெய்யன் என்பது கிடைக்கும். மெய்யன் மெய்யர் என்பது கிடைக்கும். இறைவன் மெய்யன், அடியார் மெய்யர். இந்த சிறப்பு கிடைக்கும். மெய்யர் பெரும் பேறு அத்தனையும் பெறலாம், பொய்யர் பெரும் பேறு அத்தனையும் விட்டுவிடலாம், அத்தனையும் போய்விடும். செம்பொன் பாத மலர் காணுகின்ற ஆர்வம், பக்தி, சிந்தனை, அதுவே சிவநெறியாக சிந்தையிலே உயர்ந்து வளர்கின்ற பொழுது மெய்யர் என்பது நம்மோடு சேர்ந்துவிடும். செம்பொன் பாத மலர் காண்கின்ற பயணம் தொடங்கும். அப்பொழுது உண்டு உடுத்துவது என்பது குறைந்து விடும். பொய்யனே நான் இல்லை, மெய்யனாகி விடுவீர்கள். பொய்யனே நான் உண்டு உடுத்து இங்கு இருப்பது ஆனேன் இல்லை, என்னாலும் இறைவனையே நினைந்து உருகும் நிலை கொண்டு இருப்பது ஆனேன் என்று மாறிவிடும். இந்த பாடல் இத்தகு பெரும் கருத்தினை, பக்தி நெறியினை நமக்கு ஊட்டுகின்றது. பக்தி நெறியினை நமக்கு அறிவுறுத்துகின்றது. இந்த பாருங்கள், பொய்யலா மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவக் கண்டும், அடியார்கள் மலர்பாதம் மேவக் கண்டும் கேட்டிருந்தும் நான் கேளாது இருந்து விட்டேன். உண்டு உடுத்துவதிலே கவனம் செலுத்தி விட்டேன். இறை நெறியிலே பயணத்தை தொடங்குவோம். சிவநெறியிலே தோய்ந்து வாழ்வோம். செம்பொன் பாத மலர் காண்கின்ற பக்தி நெறியிலே தோய்ந்திருப்போம். இறைவனுடைய அருள் சூழ்ந்திருக்கும். இறையருளோடு எந்நாளும் வாழ்வில் பயணித்து கொண்டிருப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.